அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்களை எல்லோருக்கும் உங்கள் சரோனி அக்ரி ஃபார்ம் டெவலப்மெண்ட் சர்வீசஸ் யூடியூப் சேனலின் வணக்கங்கள். சிவகுமார், தோட்டக்கலை ஆலோசகர். சரோனி யூடியூப் சேனலுடைய அட்வர்டைஸ் நம்பர் 466. டோட்டல் எக்ஸ்டென்ட் 7 acre. ஒரு மாட்டு பண்ணைக்கு ஏற்ற உள்ள பூமி. குறைஞ்சது ஒரு 22 நம்பர்ஸ் பசுவை வளர்க்குற அளவுக்கு ஒரு நல்ல ஷெட்டு போட்டு ரெடியாக இருக்குது. ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. கமர்ஷியல் டேரிஃப் எலக்ட்ரிசிட்டி பெய்டட் இபி இருக்குது. 2 போர்வெல் இருக்குது. நல்ல தொழுவாக நல்ல நீட்டாக வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டம் நேஷ்னல் ஹைவேஸ் 44 சவுத் ஈஸ்டர்ன் டைரக்ஷனில் இருக்குது. நல்ல பக்காவாக ஃபென்ஸ் பண்ண பூமி. தீவனப்புல் போடுறதுக்கு ஒரு நல்ல பூமியாக கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்குறாங்க. எல்லாம் நல்ல வேலி போட்டு நல்ல நீட்டாக வச்சுருக்குறாங்க. நல்ல பிளெயின் லெவல்டு லேண்டு. தாரோட்டிலிருந்து 40 அடி அகலத்தில் நல்ல பிரதான மண் பாதை இருக்குது. நேரடியாக பார்க்க வரவங்க பாதையை காமிக்கலாம். 40 அடி மண் பாதை, கவர்மெண்ட் பாதை தான். சரௌண்டட் ஏரியாவில் எந்த தொந்தரவும் இல்லாத நல்ல ஐசோலேட்டட் ஏரியா. இதில் மாட்டுப்பண்ணை வச்சுருக்குறாங்க. நீங்கள் இதை கோழி பண்ணை வைக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். செம்பறையாடு வெள்ளாடு வளர்க்குறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா மாடுக்குன்னா அதிகமாக தீவனம் போடணும், செலவு அதிகமாகும். பாலை மார்க்கெட் பண்ண கொண்டு போகணும். அதுக்கு பதிலாக மேய்ச்சல் புறம்போக்கு அதிகமாக சரௌண்டட் ஏரியாவில் இருக்கிறதுனால செம்பறையாடு ஈஸியாக வளர்க்கலாம். பக்கத்தில் குளங்களும் இருக்குது. நீங்கள் அழகாக நீங்களாக மேய்ச்சல் விட்டுக்கலாம். ஒரு மினி இன்டகிரேட்டட் ஃபார்மிங்காக முக்கியமாக லைஃப் ஸ்டாக் மட்டும் பயன்படுத்தினா நல்லது. பசு, ஆடு, கோழி பவுண்டரியில் மட்டும் நல்ல டிம்பர் வேலி ட்ரீஸ் வின் பேரியராக வச்சா நல்லாயிருக்கும். காரணம் என்னென்னா வெயில் தாக்கம் குறைக்கிறதுக்கு, மாய்ச்சர் லெவல் எவாப்பரேஷனை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ரெகுலராக எங்கள் யூடியூப் சேனல் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.